நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்துருக்கிறது தர்ஷன் தச்சு. நான் தர்ஷன். நம்ம இன்னைக்கு வீடியோவில் இந்த மாதிரி கேரட்டை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அந்த ஸ்வீட் பேர் என்னன்னு தெரில, நான் தான் கண்டுபிடிச்சேன். பேர் என்னென்னா கேரட் ஸ்வீட்டுன்னு வச்சிடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் இந்த ஸ்வீட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கேரட் ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கேரட் எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள் வந்து ஒரு கேரட், அப்புறம் சுகர், அப்புறம் இன்னொன்று பேர் என்ன, அப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அப்புறம் கிரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேடர் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன், ஒரு தட்டம். ஓகேவா? இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிரேடர் வச்சுருந்தோம்ல, ஐயோ பேர் என்ன சொல்லுவாங்க, சீஸை பொடி பொடியாக நறுக்குவாங்கள்ல, சீஸு பீட்ரூட்டு அது எல்லாத்தையும், அது பேர் என்னமோ வரும், நான் சும்மா கிரேட்டர்னு சொல்கிறேன். அதை வச்சு இப்போ நம்ம கேரட் இருக்குல்ல, கேரட்டை நல்லா இந்த ரெண்டு இருக்குது, இது வந்து பெரிய ஹோல் சின்ன ஹோலில் வச்சு ஃபுல்லாக கிரேட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சொரவும் போது தயவு செய்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, இல்லைன்னா கையை ஒரே போட்டுரும். எனக்கு நிறையாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது கையில் கோடு போட்டு. சரி, இத்தனோன்னு மிச்சம் இருக்குது, இதை நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ என்னென்னா கம்மியாக தான் வரும் இந்த மாதிரி. அதை வந்து நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா, இனி இது நம்மளுக்கு தேவையில்லை இந்த கிரேடர். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரை வந்து 2 ஸ்பூன் எடுத்து 1 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். அப்படி அதிகமாக போட்டோம்னா தண்ணி விட்டுரும், சர்க்கரை பூரா கரைஞ்சி தண்ணி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து சர்க்கரை வந்து அப்படியே லைட்டாக தெரியணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு பாருங்களேன், தண்ணி விட்டுரும். இது வச்சாலே தண்ணி விட்டுருங்கிறதுனால கெட்டு போயிடும்னு நினச்சிடாதீங்க. சர்க்கரை வந்து உருகி கேரட்டில் இருக்கிற ஈரப்பதம் வந்து சர்க்கரையில் பட்டு சர்க்கரை உருகிடுது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஆகிடுது. இனி சர்க்கரை நம்மளுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்குன்னா சர்க்கரை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னும் அளவான ஸ்வீட் தான், அதனால் தேவையான அளவு போட்டேன். இப்போ இதை நம்ம பவுலில் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சும்மா உட்காந்து சாப்பிட்லாம். கேரட் அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்லாம். அப்புறம் வேறு எப்படி கேரட் ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
அப்புறம் அடுத்த வீடியோவில் இன்னொரு 2 நாள் கழித்து கேரட் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? அப்புறம் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா தயவுசெய்து கீழே கமெண்டில் பண்ணுங்கள். ப்ராங்க் வீடியோ கேட்டே இருக்கீங்க, என்ன பண்ணலாம்? நான் உங்களுக்கு 2 ஆப்ஷன் தரேன். ஒன்றா ப்ராங்க் கால் பண்ணலாம், இல்லைன்னா ப்ராங்க் வீடியோ பண்ணலாம். இது 2ல் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஒன்றா ப்ராங்க் கால், அதாவது யாருக்காவது ப்ராங்க் பண்ணி கால் பண்ணுறது, வேறு வாய்ஸில் பேசி, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா யாரையாவது ப்ராங்க் பண்ணுறது. சப்போஸ் சுபாவை ப்ராங்க் பண்ணுறோன்னா அந்த மாதிரி. ஓகேவா? அதனால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் யாரை ப்ராங்க் பண்ணலான்ட்டு. அதே மாதிரி ப்ராங்க் காலா ப்ராங்க் வீடியோவா சொல்லுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் ஆல்ரெடி நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன், இருந்தாலும் உங்களுக்காக இன்னொரு தடவை காமிக்கிறேன் எப்படின்ட்டு. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு கேரட்டு அப்படியே சாப்பிட்றது நல்லாயிருக்கும், பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும். நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அது உங்கள் விஷ், நீங்கள் எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கிடுங்க. இதே மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், அந்த பெல் பட்டன் நமக்கு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.